ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு மாஸ்டர் இஷ்யூத். இன்றைக்கி நம்ம அதை பற்றி பார்க்க போகிறோம்னா, எப்படி ஒவ்வொருத்தருக்கும் இப்போ உங்கள் ஃபோன் டயல்குள்ளே போய்க்கோங்க. டயல்குள்ளே போயிட்டிங்கன்னா யார் நம்பர் சூஸ் பண்ணணுமோ அதை சூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து குறிப்பிட்ட நம்பர் சூஸ் பண்ணிக்கிறேன். சூஸ் பண்ணிவிட்டு இங்கே பக்கத்தில் ஐ ஆப்ஷன் மாதிரி ஒன் போட்டு மேலே புள்ளி வச்சுருக்கோம், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு எடிட்டுன்னு நீங்கள் ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு வியூ மோர்னு இருக்குங்க, வியூ மோர் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இங்கே ரிங்டோன் டிஃபிகல்ட் ரிங்டோன் இருக்கும், டிஃபிகல்ட் கொடுத்து இங்கே இதில் கூட நிறையா ரிங்டோன் இருக்கும், அவங்களே கொடுத்துருப்பாங்க. நான் உங்களுக்கு எது வேணுமோ அதை வச்சுக்கோங்க. இங்கேயும் கூட நிறையா ரிங்டோன் இருக்குது, இது வேணுன்னா இதை கூட வச்சுக்கலாம். அப்புறம் உங்களுக்கு வேறு வேணும்னா இந்த ப்ளஸ் ஐக்கன் மேலே இருக்கும், அது கொடுப்பேன். அது கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு இப்படி போகும். நீங்கள் உங்களுக்கு என்ன பாட்டு வேணுமோ அது ஒன்று பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. இன்றைக்கி வீடியோ ஷார்ட் தான், கோச்சிக்காதீங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோ சந்திக்கிறதுக்கும் பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் உங்களுக்கு போடுற வீடியோ ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டுருக்கோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன வீடியோ வேணும்னு கமெண்ட் பண்ணிங்கன்னா தான் நான் அது தகுந்த மாதிரி போட முடியும். பாய்.